தெரியுமா? 1000 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட தஞ்சாவூர் பெரிய கோவிலில் ராஜராஜ சோழன் ஒரு ரகசியத்தை மறைத்து வைத்தான். அந்த ரகசியம் இன்று வரை யாருக்கும் தெரியாது. கிபி 1010-இல் ராஜராஜ சோழன் ஒரு அதிசயத்தை கட்டினான். 216 அடி உயரம், 80 டன் எடையுள்ள கல் குவிமாடம். கிரேன் இல்லாத அந்த காலத்தில் இது எப்படி சாத்தியம்? ஆனால் இதைவிட பெரிய மர்மம் வேற ஒண்ணு இருக்கு. கோவிலின் அடித்தளத்தில் ஒரு மறைவான அறை இருக்கு. அந்த அறைக்கு இன்று வரை யாரும் நுழைந்ததில்லை. ராஜராஜ சோழன் அங்கே என்னத்தை வைத்தான்? சில வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்வது என்னன்னா, அங்கே ஒரு பொக்கிஷம் இருக்குன்னு. ஆனால் அது தங்கமோ வைரமோ இல்லை, அதைவிட மதிப்புமிக்க ஒன்று. ஆம்,